விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமார் நண்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோஸ்ல பார்க்க போற செடியும் ஒரு வித்தியாசமான செடி தாங்க. இந்த செடி கண்டிப்பா இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயன்படுங்க. ஒண்ணு, நமக்கு தீராத உடம்பு வலி இருக்கு, எப்பயுமே நான் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு உடம்பு வலி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க இந்த வீடியோஸை பாருங்க. அதே மாதிரி எனக்கு தலைவலி ரெகுலரா இருக்கு, நீர் கோர்த்துக்கிறது அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த ரெண்டு நோய், அதாவது இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம், இருந்தாலும் இந்த ரெண்டு நோய் நம்ம பரவலா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய நோய் ஆயிருச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற உணவு பற்றாக்குறையினால நமக்கு சரியான சத்துக்கள் கிடைக்காதனால வரக்கூடிய ஒரு குறைபாடு தான். ஆனால் அதுவே நோய் ஆயிருச்சு. அதை குணப்படுத்துகிற இயற்கை முறையில் ஒரு செடி இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த செடி தாங்க. இந்த செடியை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச செடி தான், நொச்சி அப்படின்னா நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னடா நொச்சியில் என்னடா இருக்க போகுது, எங்கள் ஊர் கிராமங்களில் அப்படியே வேலியில் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். இருந்தாலும் இப்ப இருக்க காலகட்டத்தில் நொச்சி அப்படின்றத நிறைய இடத்துல பார்க்க முடியாதுங்க. நொச்சியில நிறைய வகைகள் இருக்கு, ஆனா அதுல ஒரு சிலது மட்டும்தான் மிகப்பெரிய அளவுல மருந்தா பயன்படுது. எடுத்துக்காட்டா நம்ம ஊர்ல அதிகமா பார்க்க முடியும் அப்படின்னா வெண்ணொச்சி தான் யூஸ் பார்ப்போம். நிறைய மரங்கள் நல்ல ஒரு என்ன சொல்லலாம், ஒரு 15 அடி அந்த அளவுக்கு வளர்ற ஒரு மரத்துல வெள்ளை இலைகள் இருக்கும். ஆனா அந்த இலைகளை நம்ம அதிகமா என்ன பண்ண மாட்டோம், யூஸ் பண்ண மாட்டோம். அந்த இலைகளை என்ன பண்ண முடியாதுன்னா ஆடு மாடுகளுக்கு கூட தீவனமா சாப்பிடாது. அதனால என்ன பண்ணிட்டோம்னா அதுல பெரிய அளவுல மருத்துவ குணம் இல்லைன்னு சொல்லி ஓரம் கட்டிட்டோம். ஆனா இந்த கருநொச்சி இல்லைன்னா நீல நொச்சி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுல மிகப்பெரிய அளவுல மருத்துவ குணம் இருந்துச்சு. அதே நேரத்தில் ஆடு மாடுகள்லாம் இதை சாப்பிடும். இதை நிறைய இடத்துல பார்க்கவே முடியாதுங்க. ஆனாலும் பரவலா ஒரு காலகட்டம் வரைக்குமே நம்ம ஊர்ல வேலிகளா பயன்படுத்திட்டு வந்தாங்க. நம்ம முன்னோர்கள் வேலியா பயன்படுத்திட்டு வந்த ஒரு முக்கியமான தாவரம் தாங்க இந்த நொச்சி. இந்த கருநொச்சி அப்படின்றது சில மலைப்பாங்கான இடங்கள்ல மட்டும்தான் பார்க்க முடியும், ரொம்ப அரிதாகி போச்சு. ஆனா இந்த நீல நொச்சின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை ஒரு சில இடங்கள்ல பார்க்கலாம். இனிமேலாவது அந்த செடிகள் கிடைக்குது அப்படின்னா இந்த செடியெல்லாம் வளர்க்குறது ரொம்ப எளிமையான முறைங்க. நம்ம ஒரு எப்படி முருங்கையை நடவு பண்ணுவோம், அந்த மாதிரி குச்சியை நீங்க கட் பண்ணி நடவு பண்ணாலே தளர்ந்து வந்துடும். அப்பேற்பட்ட ஒரு செடி தான். ஸோ இதெல்லாம் நீங்க எங்கேயாவது பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா எடுத்து வளர்க்க ஆரம்பிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இதை வளர்க்குற முறையை பார்த்துக்கலாம். இந்த நீல நொச்சி அப்படின்றது நான் சொன்ன மாதிரி உங்க ஊர்களில் வேலிகள் இருக்கும். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க இலைகளை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர்ல, ஒரு கருப்பு கலந்த ப்ளூ கலர்ல இருக்கும். கருநொச்சிக்கும் இதே மாதிரி தாங்க இருக்கும். ஆனாலும் நீங்க தண்டு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, உழைச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீல கலர்ல இருக்கும், இல்லைன்னா கருப்பு கலர்ல இருக்கும். அந்த தண்டு ஃபுல்லாவே ப்ளூ கலர்ல தாங்க இருக்கும். அதை வச்சே நீங்க என்ன பண்ணிடலாம்னா நீல நொச்சி அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். சில இதுல இலையும் பார்த்தீங்கன்னா நீல கலர் இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு பதிவு பண்ணியிருப்பேன், நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நொச்சி இருக்குன்னு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா உள்பகுதி நீல நிறம் கிடையாது. ஆனால் இப்போ நம்ம பார்க்கறது முழுக்க முழுக்க நீல கலர். தண்டா இருக்கட்டும் இலையா இருக்கட்டும் உடைச்சோம் அப்படின்னாலே உள்ள நீல கலர்ல தான் இருக்கும். ஓகே, இதை நம்ம எந்த மாதிரி நோய்களுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற முறையும் ஃபர்ஸ்ட் இதோட தாவரங்களை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கலாம். இதோட பேர் நம்ம என்ன சொல்லிட்டோம், நீல நொச்சி, கருநொச்சி. இதையும் பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கருநொச்சி அப்படின்னு அழைச்சிருவாங்க. இந்த நீல நொச்சி அப்படின்றது பரவலா நம்ம ஊர்ல இருக்கட்டும் இல்ல வெளிநாடுகளா இருக்கட்டும் பரவலா என்னென்ன பேர்ல அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கருநொச்சி, வெண்ணொச்சி, நீல நொச்சி, பால் நொச்சி, நீர் நொச்சி, இந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருந்தாலும் இந்த கருநொச்சி நீல நொச்சிக்குன்னு ஒரு தனியான மரியாதை இருக்குங்க. எடுத்துக்காட்டா அதுக்குன்னு தனியாவே சொல்லுவாங்க. என்னன்னா இந்திர சூரியம், நித்திலு, அப்புறம் நீர்க்குண்டி, அப்புறம் சித்துவரம் அப்படின்லாம் பேர்ல சொல்லுவாங்க. இந்த இந்த நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்த இந்திர பஸ்பம் அப்படின்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த காயக்கல்பம், அப்புறம் இந்த ரசவாதம் அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்துல நிறைய மூலிகைகளை கொண்டு தயாரிப்பாங்க. அதுல அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க சஞ்சீவி மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த சஞ்சீவி மூலிகையிலேயே ஒரு முக்கியமான மூலிகை தாங்க இந்த மூலிகை. இந்த மூலிகை வச்சு என்னென்ன நோய், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம என்னன்னா நோய் அப்படின்றதுக்கு போவே வேணாங்க. எளிமையா சொல்லணும்னா இந்த செடிகள் பூக்களா இருக்கட்டும், வேர்களா இருக்கட்டும், தண்டுகளா இருக்கட்டும் எல்லாமே ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சதுதான். நீங்க உங்களுக்கு ஒரு தலைவலி வருது, தலைவலி என்ன பண்ணணும், நம்ம பாத்தீங்கன்னா எளிமையான முறையில போக்குறதுக்காக என்ன பண்ணுவோம்னா ஆவி பிடிக்கிற பழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அந்த மாதிரி இந்த இலையோட சேர்த்து துளசியா இருக்கட்டும், அப்புறம் வேப்ப இலை, இதெல்லாம் போட்டு நீங்க நல்லா கொதிக்க வச்சு அதோட ஆவியை பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட தலைவலி போயிடும். அடுத்து இந்த உடம்பு வலி அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களும் அந்த தண்ணியில நீங்க இலையை போட்டுட்டு, நீல நொச்சி கருநொச்சி இலைகள் கிடைக்குது, கருநொச்சி கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இந்த இலையை போட்டு வச்சுட்டு நீங்க குளிச்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்பு வலி இல்லாமே போயிருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பேசிக்கா யூஸ் பண்றது.
இதோட அட்வான்ஸாக போகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சில என்ன சொல்லலாம் அந்த சித்த மருத்துவம் தெரிஞ்சிருந்து அதை நம்ம முறைப்படி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அது பலன் தரும். அதனால் நம்ம அந்த அளவுக்கு என்ன பண்ணிடுறோம்னா போயிட வேணாம். இது என்ன மாதிரி நோய்களுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம்னா முதல்ல எடுத்தோன்னே பூச்சி வெரைட்டி. நம்ம ஏன் வேலிகளில் இந்த செடியை வச்சாங்க அப்படின்னா இந்த செடிக்குன்னு ஒரு குணாதிசயம். இது ஒரு கற்பு மரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மரத்துல பூச்சி தாக்குதலே இருக்காது. இந்த நீங்க வேலி ஓரங்களை சுத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட பயிர் பாதுகாப்புக்கு இது பாத்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அந்த பூச்சிகள்லாம் அண்ட விடாது. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவலி நம்ம பார்த்துட்டோம், அதே மாதிரி உடம்பு வலி அப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்து உங்க கால்கள் ஏதாவது வீக்கம் இருக்கு, இல்லைன்னா பூச்சி கடிச்சிருக்கு, இல்லைன்னா ஏதாவது புண்ணு வந்திருக்கு அப்படின்னா இந்த தண்ணி எடுத்து அதை நீங்க அலசி அந்த தண்ணீர் மூலமா நீங்க அலசிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த நோய் கிருமிகள்லாம் அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா என்ன முறையில் மருந்தோ ஏதோ யூஸ் பண்ணிக்கலாம். தலைவலி, சளி, புண்காயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மூளை சம்மந்தப்பட்டது, அப்புறம் உடலில் பார்த்தீங்கன்னா வாதம்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு என்ன நடக்க முடியாதவங்க அப்படிப்பட்டவங்களுக்கு கூட படுக்க பிடிக்கா இருக்காங்க, அப்படி இருக்கவங்களுக்கு கூட என்ன சொல்லுவாங்கன்னா இந்த இலையை அதோட நீர் எடுத்து உடம்பு ஃபுல்லாக ஒத்தரம் கொடுக்க சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இதையும் உங்களுக்கு குணமாக்கக்கூடிய ஒரு சஞ்சீவி தாங்க இந்த நொச்சி. அது போக என்ன பண்ணுவோம்னா நம்ம உடல் பலவீனம் இருக்கு பார்த்தீங்களா, பலவீனமா இருக்கு அப்படின்றவங்களுக்கும் இதுல இருந்து பார்த்தீங்கன்னா மூலிகை எடுத்து யூஸ் பண்றாங்க. இதுல இருந்து என்ன பண்ணுவோம்னா கருநொச்சி தைலம் அப்படின்லாம் எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் காய்ச்சி எடுக்கிறது, சீதாபேதியா இருக்கட்டும், அப்புறம் அஜீரணம், நரம்பு சம்பந்தப்பட்டது, செரிமான பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மருந்தா பயன்படுத்துறாங்க. இதை தாவரவியல் ரீதியா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வீடெக்ஸ் அக்னஸ் காஸ்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதோட குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லாமியாசியே அப்படின்ற ஒரு தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இந்த குடும்பத்துல மட்டுமே 250 வகையான செடிகள் இருக்குங்க. ஓகே, இதோட பூர்வீகம் அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய தரைக்கடலுக்கு தாங்க சொந்தமானது. அதுக்கப்புறம் அங்கிருந்து என்ன ஆச்சுன்னா பரவிச்சு இப்பவும் இந்தியாவில் கிட்டத்தட்ட 20 ரகங்கள் பார்க்க முடியும். இதை எப்படிலாம் நம்ம வகைப்பாடுனா இதுக்கு ஏன் இத்தனை ரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மகரந்தம் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், மாத்தி மாத்தி தேனீக்கள் ஒரு மகரந்தத்தை மாத்தி மாத்தி உட்கார்ந்து அந்த செடிகள் உருவாகிறப்ப இந்த மாதிரி மாறி உருவாகுங்க. இதுல ஒரு காய் பூ பூத்து அதுலயும் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் பூ, வெள்ளை கலர் பூ, ப்ளூ கலர் பூ அப்படின்னு நிறைய இருக்கு. அந்த பூக்கள்ல மாறி உட்கார்ந்து ஒரு புது ரகங்களை உருவாகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல அந்த வெண்ணொச்சியை தவிர மீது எல்லா நொச்சியுமே உங்களுக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. நம்மெல்லாம் நிறைய என்ன பண்ணிட்டோம், களை மாதிரி அதை எடுத்து களை அப்படின்னு வெட்டி போட்டுட்டோம். ஆனா இன்றளவில் வெளிநாடுகளையா இருக்கட்டும் இதோட மதிப்பே தனிங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோ என்ன சொல்லலாம்னா காஞ்ச இலைகளே பல ஆயிரத்துக்கு போகுதுன்னா பாருங்களேன். அது மட்டும் கிடையாது, உங்க வீட்டில் ஒரு பூச்சி வெரைட்டியா பயன்படுத்தணும்னா காஞ்ச இலைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம பார்த்தீங்கன்னா சாம்பிராணி மாதிரி பயன்படுத்துறோம் அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கிற பூச்சி தொந்தரவு, கொசு தொந்தரவு இதெல்லாமே என்ன ஆகும்னா அழிச்சிடும். இதை நீங்க மேக்சிமம் நமக்கு விதைகள் கிடைச்சி நாத்துக்கள் கிடைக்கிறத விட நீங்க ஏன்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது இது என்ன நொச்சி அப்படின்னு சொல்லி, அதனால ஒட்டு கட்டின முறை தான் நமக்கு பெஸ்ட். அப்படின்றப்ப என்ன பண்ணணும், குச்சியை நீங்க கட் பண்ணி வாங்கி, இல்லைன்னா உங்களுக்கு எங்கேயாவது கிடைக்குது, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப அரிதான இருக்கிறதாங்க, நீங்க எங்கேயாவது போகிறப்ப பாக்குறீங்க அப்படின்னா குச்சியை கட் பண்ணி வைங்க. வச்சு நீங்க ஈஸியா பராமரிச்சு வளர்த்துடலாங்க. ஏன்னா இதெல்லாம் உப்புத்தன்மையோட நம்ம சகிச்சு வளரக்கூடிய ஒரு தாவரம் தான். நம்ம இதுல பாத்தீங்கன்னா நமக்கு உணவே மருந்து, மருந்தே உணவு அந்த கான்செப்ட்ல நீங்க வளர்க்குற செடிகள்ல கண்டிப்பா இந்த நீல நொச்சியும் ஒண்ணுதாங்க. கண்டிப்பா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நொச்சியை பொறுத்தவரை இன்ற அளவிலையும் நமக்குள்ள நிறைய முரண்பாடுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்களே சொல்லலாம் பல பேர் இந்த நொச்சி இல்லை அந்த நொச்சி இல்லைன்னு. ஸோ அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு நொச்சியை பொறுத்தவரை இந்த மாதிரி கலர் அந்த இலைகளே பார்த்தாலே தெரியும், ப்ளூ கலராக இருக்கும். தண்டுகளில் ப்ளூவோ கருப்பு அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக அதை பறிச்சுட்டு நடவு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும். இல்லை நான் எங்கேயாவது எங்கள் ஊரில் இருக்குது அப்படின்னாலும் இந்த இலைகளை நீங்கள் சேகரித்து என்ன பண்ணலாம்னா வெறும் ரொம்ப எனக்கு தலைவலி எப்பயுமே வந்துட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு தலையணையாக என்ன பண்ணலாம், தலகாணின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த இலைகள்லாம் ஒரு தலகாணி மாதிரி அமைச்சு அதன் மேலே நீங்கள் படுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நோய்களை தீர்க்குங்க. பட் இருந்தாலும் இது ஒரு குளிர்ச்சி கொடுக்கறனால நீங்கள் ரொம்பவும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா யூஸ் பண்ணிடக்கூடாது. அப்படின்னா சிலருக்கு என்னன்னா திருப்பி சளி பிடிக்கிற ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ கரெக்டாக பார்த்து நம்ம என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு புதிய தகவலை கற்றுருந்தோம் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.